ஹரே கிருஷ்ணா. ஸோ நாரதருக்கும் வியாசன். வியாசருக்கும் இடையே இருக்கிற கான்வர்சேஷன். நம்ம 5th சாப்டர்ல என்ன பார்த்தோம்? தட் இஸ் பாகவதத்தை பத்தி இவர் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லையா? பாகவதத்தை பத்தி இவர் எடுத்துரைக்கிறாங்க. அது அந்த டயலாக் வந்து 5th சாப்டர்ல பார்த்தோம், நாரதருக்கும் வியாசருக்கும். So, பாகவதத்தை பத்தி இப்போ இதுல வந்து வியாசருக்கும் நாரதருக்கும் இருக்கிற கான்வர்சேஷன் நம்ம வந்து தட் இஸ் இதை பத்தி the dialogue between Narada and Vyasa on what topic? எந்த டாபிக்கை பத்தி பேசுறாங்க அவங்க 6th சாப்டர்ல? எதை பத்தி பேசுறாங்க? ஹரே கிருஷ்ணா. நான் சொல்றது கேக்குதா? Are you able to hear me? ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. கேக்குது ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா. எந்த டாபிக்கை பத்தி பேசுறாங்க நாரதரும் வியாசதேவரும்? எப்படி நீங்க வந்து தொட்டு தீட்சை நீங்க இது தீட்சை வாங்கின பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? நீங்க வந்து எப்படிப்பட்ட இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படி அந்த வேதாந்திகள் வந்துட்டு போறாங்கல்ல மத்தாஜி பிரபுஜி, அந்த இதெல்லாம் எப்படி நீங்க ஃபாலோ பண்ணீங்க? அவருடைய பயோகிராஃப் அப்படியே கேக்குறாங்க, அவர் கேக்குறாங்க. ஓகே, அதான் தட் இஸ் இந்த அத்தியாயத்துல வந்து இதனுடைய என்ன பேக்ரவுண்ட் அப்படின்னா நாரத முனியோட முந்தைய வாழ்க்கையை பத்தி சொன்ன மாதிரி அத்தியாயம் 5ல நாரதர் வியாசருக்கு உபதேசம் செய்கிறார். எதை பத்தி? பாகவதத்தை இல்லையா? பாகவத்தினுடைய நீட்ஸ் பத்தி பேசுறாங்க. அத்தியாயம் 6ல வந்து இப்போ வியாசர் வந்து நாரதருடைய வாழ்க்கையை கேட்கிறாங்க. ஸோ இது என்னன்னா, ஒரு ஆன்மீக வாழ்க்கை நம்ம வந்து மேற்கொள்ளும் போது நம்ம வந்து ஜஸ்ட் சிரவணம் மட்டும் பத்தாது, அது நம்ம ப்ராக்டிக்கலாகவும் நடைமுறையில காட்டணும் இல்லையா? அதற்கு குரு கிட்ட ஓகே அவங்க எப்படி அவங்களுக்கு தீட்சை பெற்ற பிறகு இல்லை அவங்க குருவோட உபதேசத்தை பெற்ற பிறகு எப்படி அவர்கள் அதனை வந்து ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதே பாதையில நமக்கும் செல்றதுக்கு சாத்தியம் உண்டு இல்லையா? குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுதான் இந்த சாப்டரோடைய ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இந்த ஸ்லோகத்துல அந்த கேள்வியை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம் நம்ம. ஓகே, முதல்ல மந்திராச்சரம் பார்க்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் नष्टप्रायेषु पत्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भवति नैष्टिकी। ओमज्ञानतिम्रान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। चैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकम्। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्ते। सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणि निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि। श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण कृष्ण कृष्ण
ஹரே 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 ராம ராமா ஹரே ஹரே ராம ராமா ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ஹரே ஹரே ராமா ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம ஸ்லோகம் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? தெரியுது பிரபு. Yes, பிரபுஜி. ஓகே. யார் இன்னைக்கு ஸ்லோகம் வாசிக்கிறீங்க? எப்போ வாசிக்காதவங்க இன்னைக்கு புதுசா வாசிங்க. யார் படிக்கிறா? நான் படிக்கணுமா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா வே- பிரபுஜி. வே- வேற யார்? பண்ணுங்க. எப்போ வாசிக்காதவங்க. ஓகே, व्यास நீங்க उवाच विषुभिर्विप्रवसिते विज्ञानदेष्टपृष्ठव वर्तमानो वयसि आत्मीय ततः किम् अकरोत् भवान्. हरे कृष्णा ஹரே प्रभुजी. கிருஷ்ணா. இந்த மொழிபெயர்ப்பும் வாசிச்சிருங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. பிரேமம். மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு. ஸ்ரீல வியாசதேவர் கூறினார், உங்களுடைய இறப்பிற்கு முன் உங்களுக்கு விஞ்ஞானபூர்வமான அறிவை உபதேசித்த மாமுனிவர்கள் புறப்பட்டு சென்ற பின் தாங்கள் நாரதர் என்ன செய்தீர்கள்? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. So, என்ன சொல்றேன்னா வியாசதேவர் என்ன சொல்றாரு? பிரபுஜி இல்ல மாத்த நான் பொருளை நான் படிச்சிருக்கேன். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ வியாசதேவர் என்ன கூறுறாரு அப்படின்னா, உங்களுடைய இப்பிறப்பிற்கு முன் உங்களது விஞ்ஞானபூர்வமான ஆன்மீக அறிவை உபதேசித்த மாமுனிவர்கள் புறப்பட்டு சென்ற பின் தாங்கள் என்ன செய்தீர்கள் நாரதர்கிட்ட கேட்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி ஒரு சிம்பிள் கேள்வி மாதிரி இருந்தாலும் ரொம்ப லோடட் கொஸ்டின். தட் இஸ் அவர்கிட்ட கேட்கிறாரு உங்களோட குரு இல்லையா? அந்த அவரை இனிஷியேட் பண்ணது யாரு? அந்த வேதாந்திகள். ஸோ அவர்கள் அந்த ஆசிரமத்தை விட்டு சென்ற பிறகு நீங்கள் என்ன செய்தீர்கள் அப்படின்னு கேட்கிறாங்க. ஸோ வியாசதேவர் நமக்கு தெரியும் நாரதரும் சீடர் தான் இல்லையா? அதனால் ஆன்மீக குருமார்களிடமிருந்து தீட்சை பெற்றதும் நாரதர் என்ன செய்தார் என்பதை கேட்பதில் அவர் இயல்பாகவே ஆர்வம் கொண்டிருந்தார். எதனால் அந்த ஆர்வம் கொண்டிருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, நாரதர் பெற்ற அதே பூர்ணத்துவ நிலையை அடைவதற்காக அவரது அடிச்சுவடுகளை வியாசர் பின்பற்ற விரும்புகிறார். குரு எந்த வழி சென்றாரோ அந்த வழி செல்றதுக்கு தான் அவருடைய சீடர்களும் விரும்புவார்கள். ஏன்னா குரு சென்ற வழி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? 4.34ல சத்விதி பண்ணி பார்த்தேன்னா அது என்ன சொல்றாங்க? தட் இஸ் நம்ம உபதேசங்கள், தட் இஸ் ஞானத்தை யார்கிட்ட இருந்து கேட்கணும்? குருவிட்ட கேட்கணும். எப்படி கேட்கணும்? ரொம்ப பணிவோடு இல்லையா? முழு அடக்கத்தோடு நம்ம கேட்கணும் அப்படின்னு பணிவுடனும். ஸோ ஏன்னா குரு இதெல்லாம் அறிந்தவர்கள். ஸோ அவர் எல்லாம் அறிந்தவர்கள் இருந்து அவர்கள்ட்ட எல்லாம் கேட்டு தெரிந்து அவர்கள் எந்த வழி சென்றாலோ எதெல்லாம் பின்பற்றினாலோ அதையும் நம்ம பின்பற்ற வேண்டும். அப்பதான் நம்மளுடைய ஆன்மீகத்தில் நாம் முன்னேற முடியும் அப்படின்ட்டு நமக்கு இந்த மெசேஜ். ஸோ ஆன்மீக குருவுடன் விசாரணை செய்வதுடனும் இவ்விருப்பம் முன்னேற்ற பாதையில் ஒரு முக்கிய அம்சமாகும். ஸோ ஆன்மீகத்தை குரு கிட்ட என்கொயர் பண்றது நம்மளுடைய முன்னேற்ற பாதையில் ஒரு முக்கியமான அம்சமாகும். இம்முறையை என்ன சொல்றாங்கன்னா சததர்ம பிரச்சா அப்படின்னு சொல்றாங்க. சததர்ம பிரச்சா தட் இஸ் குருவிடம் கேட்டு தெரிந்து அந்த மாதிரி வழி நடந்து நம்ம சும்மா சிரவணம் மட்டும் பத்தாது, கேள்வி மட்டும் பத்தாது, ப்ராக்டிக்கலாவும் நம்ம அந்த வழி நடக்கணும்.
இப்போ நம்ம வந்து பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், சைத்தன்ய சரித்தாமத்தை படிக்கிறோம், அப்புறம் அதே மாதிரி பிரபுபாதருடைய எல்லா புக்ஸும் நம்ம படிக்கிறோம். இப்போ படித்தா மட்டும் போதாது, கதை கேட்குற மாதிரி இருக்கக்கூடாது. ஜஸ்ட் படித்தா மட்டும் போதாது. நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்ணுறோம் மட்டும் பத்தாது. நம்ம வந்து அதை நம்ம வாழ்க்கையில் வந்து கடைபிடிக்க வேண்டும். அப்படி யார் ஒருவர் பண்றாங்களோ அதுதான் வந்து இந்த முறையை வந்து சதுதர்ம பிரச்சா அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இதை நம்ம கொஞ்சம் கூட வந்து நம்ம டீட்டெயிலாக நம்ம இப்போ அனலைஸ் பண்ணலாம். ஓகே, தட் இஸ் இப்போ நாரதர் முனி வியாசதேவரிடம் கேட்கும் முக்கியமான கேள்வி, உமக்கு அறிவியல் ஞானத்தை போதித்து அந்த மகான்கள் பிரிந்த பின் உமது இளமை பருவத்தின் ஆரம்பம் நீங்க என்ன செய்தீர்கள் அப்படின்ட்டு நாரதர் முனி கிட்ட வியாசதேவர் வந்து இந்த மாதிரி கேட்கிறார். ஸோ நார்மலி நமக்கு தெரியும் இந்த குழந்தை பருவம், தட் இஸ் வியாசதேவர் வந்து இந்த என்ன இதாக இருந்தார் அவரு, சின்ன அடல்ட்ஹுட் இல்லை, சின்ன வயசுல இருந்தார் அவரு. இந்த இளமை பருவத்துல வந்து பாத்தீங்கன்னா மனது வந்து பல விதமாக வந்து அங்கேயும் இங்கேயும் சொல்லும். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, சின்ன இந்த வயசுல விளையாடுவாங்க, இல்லை வந்து தட் இஸ் இந்த ஆன்மீகத்தில் இல்லாம அவர்கள் பாக்கி பௌதிக இதுக்கு இந்த குழந்தைகள் எல்லாம் இருக்கிறதுக்கு இது ரொம்ப பாசிபிலிட்டி. ஆனால் வியாசர் அந்த மாதிரி நாரதர் அந்த மாதிரி செய்யவில்லை. பொருளுரை வியாசதேவர் ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நான் எக்ஸ்பிளைன் அவசரமா பண்ணிட்டு பிரபுஜி ஹரே கிருஷ்ணா, நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. ஓகே, நான் சொல்லும்போது நீங்க படிச்சா போதும். இப்போ நம்ம வந்து சொல்ல வேணாம். நான் இப்போதான் வந்து பொருளை பார்த்தேன் இல்லையா, இப்போ நான் வந்து நம்ம கொஞ்சம் கூட டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறோம். என்ன நம்ம என்ன சொல்லியிருக்காங்க எதுன்ட்டு நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணன். ஸோ நம்ம என்ன பார்த்தோம்னா வியாசதேவர் வந்து கேட்குற நாரதர் முனி கிட்ட இந்த மாதிரி நீங்க என்ன பண்ணீங்க, அதான் நம்ம டீட்டெயிலாக பார்க்குறோம். ரைட், ஓகே. ஸோ குரு கிட்ட வந்து இந்த மாதிரி சீடன் வந்து நீங்க எப்படி என்ன வழி நீங்கள் நடந்தீர்கள் அப்படின்ட்டு கேட்கறது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு முறை. இதை விட்டுட்டு வியாசதேவர் வந்து நாரதர் வந்து இந்த அவருடைய குருக்கள் கிட்ட அந்த இதெல்லாம் அந்த ஆன்மீக ஞானத்தை பெறும்பொழுது நாரதருக்கு என்ன சின்ன வயசு அவருக்கு இல்லையா. இந்த சின்ன வயசுல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா அது இளமை பருவத்துல மனது வந்து அங்கும் இங்கும் வந்து ஊஞ்சலாடும், அங்க விளையாடத்துக்கு போவாங்க. அந்த மாதிரி நிலைமை தான். ஆன்மீகத்துல வந்து ஈடுபடுறது வந்து ரொம்ப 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 அரிதானது நிலை. ஆனால் இங்க என்ன பார்த்தீங்க, நாரதர் முனி வந்து அவர் இளமை பருவத்துல இந்த வேதாந்திகள் கிட்ட இருந்து ஞானத்தை அறிவினை அவர் அந்த போதனை அவர் கேட்டு அவரும் வந்து ஒரு பக்தனாக மாறி இருக்கிறார். ஸோ நம்ம வந்து இந்த நிலை நம்மளும் வந்து ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் என்றால், உண்மையான ஞானத்தை நாம் பெற வேண்டும் என்றால் நம்ம ஆன்மீக குருவிட்ட இருந்து கேட்டு மனதினை கட்டுப்படுத்தி நம்ம இந்த பௌதிகத்தில் ஈடுபடாமல் நம்மளுடைய குருக்கள் என்ன சொன்னார்களோ அதை நம்ம அப்படியே பின்பற்ற வேண்டும். இதுதான் நமக்கு முக்கியமான பாடம். அதற்கு பார்த்தோம்னா நம்ம வந்து ஆன்மீகத்தில் முன்னேறதுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வழி என்ன, நம்ம வந்து பக்தர்களோட சங்கம் இல்லையா, சாது சங்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தா அது மட்டும் ஃபுல்லா போதாது. ஏன்னா அந்த பக்தர்கள் சங்கத்தில் இருக்கும்போது நம்ம ஆன்மீகத்தில் ஈடுபடுவோம், மைண்ட் அங்கேயும் இங்கேயும் ஊஞ்சலாது. ஆனால் அந்த மாதிரி பக்தர்கள் சங்கம் வந்து தற்காலிகம் அப்படின்னு சொன்னா நம்ம அந்த சங்கத்தில் இருக்கிற வரைக்கும் நமக்கு அந்த நிலையில் நம்ம இருப்போம். ஆனால் பக்தர்கள் சங்கத்தை விட்டு நம்ம வந்து என்ன சொல்றது, இஃப் யூ ஆர் அவுட் சைட் ஆஃப் தட் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா மனது மீண்டும் வந்து சஞ்சலப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அந்த டைம்ல நம்ம எப்படி மனது வந்து வழி தவறாமல் போக வேண்டும் என்றால் என்ன, குருவிட உபதேசம், குரு என்ன உபதேசித்தார்களோ அந்த உபதேசத்தை வந்து நம்ம நிரந்தரம் வந்து அதை கடைபிடிக்க வேண்டும். அந்த குரு என்ன நமக்கு உபதேசம் கொடுத்த அந்த மார்க்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும். அப்படி பண்ணும்போது சாது சங்கத்திலிருந்து நம்ம வந்து அந்த நிலையில் இல்லாமல் வெளியில் இருந்தால் கூட மனது குருவினை மனதில் நினைத்து கொண்டு குரு நமக்கு போதித்த வழிகளில் நம்ம வந்து பயணிப்போம். அப்படி செய்யும்போது நமக்கு நம்ம ஆன்மீகத்தில் முன்னேற முடியும், மனது சஞ்சலப்படாமல் இருக்க முடியும். இது வந்து நாரதர் முனியுடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
அதுதான் வந்து இங்க ஃபர்ஸ்ட் லைன் இருக்கு இல்லையா, பிக்ஷுபி அப்படின்னு. பிக்ஷுபி என்னன்னா மகான்கள். மகான்கள் காட்டியார் யாரு, மகான்கள் காட்டிய வழி என்ன, அதுதான் இந்த பர்டிகுலர் வேர்ட்ல இருந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அவருடைய வேதாந்திகள்லாம் யாரு, பரமஹம்ச பக்தர்கள். அவர் எப்படி, அவங்க ஒரு இடத்துல நிக்க மாட்டாங்க, அவங்க வந்து ஒவ்வொரு இடமா போவாங்க. ஸோ குரு அந்த மாதிரி அந்த குருவோடைய சாநித்தியம் இல்லை, அந்த சாது சங்கம் இல்லாத பொழுது கூட நம்ம வந்து வழி தவறாமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன, குரு சொன்ன வாழ்க்கை நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. அப்புறம் அடுத்தது இம்பார்ட்டன்ட் வேர்டு இந்த ஸ்லோகத்துல பார்த்தோம்னா என்ன, விஞ்ஞான அதேசுதி அப்படின்னு என்ன, நடைமுறை ஞானம். ஸோ விஞ்ஞானம் அப்படின்னு என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து புத்தக அறிவு மட்டும் கிடையாது. நம்ம வந்து பக்தி தோன்றல உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய பக்தி, அதுதான் வந்து உண்மையான ஞானம். ஸோ அது நம்ம ஏட்டில் வந்து ஜஸ்ட் அது புரிஞ்சிக்க முடியாது. பக்தி தோன்றல் ஈடுபட்டு உணர வேண்டும் பக்தி. அப்போதான் நம்ம வந்து பக்தியின் உணர்ந்த நிலையை நாம் அடைய முடியும், பக்தியை பற்றி முழுமையாக உணர முடியும். ஸோ நம்ம வந்து வி ஹாவ் டு ஆக்சுவலி எக்ஸ்பீரியன்ஸ் இட் இல்லையா, பை ஆக்சுவலி ப்ராக்டிசிங் இட். அது ரொம்ப முக்கியமான நிலை. அது உண்மை ஞானம் என்பது எப்படின்னா, நம்ம சர்வீஸ், சேவை, அதே மாதிரி பக்தி தொண்டில் ஈடுபட்டு நாம் வந்து அப்பதான் அதை உணர முடியும். இல்லாட்டி நம்ம நார்மல் சுச்சுவேஷன்ல பூர்ணமாக உணர முடியாத நிலையை நமக்கு இருக்கும். ஸோ அடுத்த இம்பார்ட்டன்ட் இந்த ஸ்லோகத்துல வேர்டு பார்த்தீங்கன்னா வயசு ஆத்திய. இளமை பருவத்தை நம்ம இப்போ சொன்ன மாதிரி இளமை பருவத்தில் வந்து என்ன ரொம்ப முக்கியத்துவம் அப்படின்னா, நம்ம வந்து இளமையை வந்து வீணாக்கக்கூடாது. ஸோ நார்மலி நான் சொன்ன மாதிரி குழந்தைகள் வந்து விளையாட்டில் ஈடுபடுவார்கள், இல்லை வந்து அவர்கள் ஆன்மீகத்தில் வந்து ஈடுபடுறது ரொம்ப குறைவு. ஆனால் அவர்களை வந்து அந்த ஆன்மீகத்தில் வந்து ஈடுபடுத்துவதற்கு அவர்களுடைய அட்மாஸ்பியர், அவங்க பேரண்ட்ஸ் இந்த மாதிரி அவங்க வந்து அவர்களை அதை டைரக்ட் பண்ண என்ன ஆகுன்னா, இளமை பருவம் வந்து ரொம்ப மகத்தானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது நம்ம நாரதருடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவர் என்ன, அந்த ஆபத்தான இளமை காலத்தில் வந்து அவர் இந்த விளையாட்டு இந்த இல்லாமல் வந்து ஆன்மீக அடித்தளத்தினை வந்து இந்த ஃபவுண்டேஷன் அதில் வந்து அதை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு யூஸ் பண்ணார் அவர். ஸோ அதனால அதுக்கு அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அந்த இளமை பருவத்தை வந்து ஆன்மீகத்தில் முழுமையாக ஈடுபடுத்தியது யாருன்னு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? வேற யாரும் உங்களுக்கு ஞாபகம் வருது சாஸ்திரத்துக்கு வந்து? பிரகலாத பிரபுஜி. ஹரிபோல் மகாராஜ். ஹரிபோல் துருவன் கூட அப்படிதானே. ஹரிபோல் கரெக்ட். ஸோ அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதனால என்ன, கடைசியில வந்து அவங்க உன்னத பக்தர்களானாங்க இல்லையா. இப்போ குழந்தை பருவத்திலிருந்தே பக்தி தொண்டு தொடங்க வேண்டும். பக்தி தொண்டு வந்து இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கலிகாலத்துல டுவர்ட்ஸ் த எண்ட், வாழ்க்கையின் இறுதி தருவாயில் தான் எல்லாம் பக்தி தொண்டில் ஈடுபடணும்னு நினைப்பாங்க. அது கிடையாது. குழந்தை பருவத்திலிருந்தே நம்ம வந்து பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும் என்பது ரொம்ப கிளியரா நமக்கு இன்னும் தெரியுது. ஸோ ஒரு உண்மையான நம்ம வந்து இளமை வயதிலிருந்தே பருவத்திலிருந்தே நம்ம பக்தி தொண்டில் ஈடுபட்டு குருவின் பாதைப்படி நம்ம குருவுக்கு சேவை செய்து நம்ம முன்னேற வேண்டும். ஸோ நமக்கு தெரியும் குருவுக்கு சேவை செய்யறது 2 வழி இருக்கு இல்லையா. ஒன்று வந்து என்ன, வாப்பு அண்ட் வாணி இல்லையா. நம்ம குரு இருக்கும்போது நம்ம வாப்பு சேவை செய்யலாம் பிசிக்கலா, அது இல்லாத டைம்ல வாணி சேவை. அவர் என்ன குரு சொன்னாரு அதை நம்ம வந்து அப்படியே செய்ய வேண்டும். இப்போ நம்ம பார்த்தோம், பிரபுபாதர் வந்து இப்போ நம்ம இந்த உலகத்தில் நமக்கு இல்லை என்றாலும் அவரோட பிரசன்ஸ் எப்பவும் இருக்கிறது. எப்படி நமக்கு வந்து அவருக்கு வாணி சேவை செய்ய முடியும்? ஏன்னா அவர் நமக்கு இவ்வளவு புக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. அவருடைய பிரின்சிபிள்ஸ் நமக்கு வந்து போதனை இருக்கு, அவருடைய வீடியோ டேப்ஸ் இதெல்லாம் இருக்கு. அதை நம்ம கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு வந்து அவர் நம்ம இன்னும் நம்மளை நல்வழியில் நம்மளை வந்து இது பண்றார், நல்வழி காட்டி நம்ம அந்த வழியில் நடக்கிறதுக்கு அவர் நமக்கு துணையாக இருக்கின்றார். ஸோ அந்த மாதிரி வந்து குரு இல்லாத பொழுது நம்ம என்ன, அவருடைய வாணி சேவை செய்ய வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான சீடனுடைய அறிகுறி. நமக்கு நிறைய சிக்ஷா குருக்கள் இருக்காங்க, நம்ம வந்து தீட்சை பெறும்போது நம்ம தீட்சா குரு இருக்கார்கள். அப்படி எல்லாம் நம்ம வந்து அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அது பிரகாரம் நம்ம நடக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தீட்சை எடுத்தவர்கள் பார்த்தீங்கன்னா, மகாபிரபு எங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து ரெகுலரா நம்ம கிட்ட கான்டாக்ட் கூட இருக்காது. ஆனால் அவர்களும் போதித்த வழியை நாம் வந்து பின்பற்ற வேண்டும்.
அது பவர்ஃபுல்லா இந்த இந்த இதுல இருந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில் எப்படி நம்ம முன்னேற வேண்டும் என்றால், குரு அருகில் இல்லைனாலும் கூட அவரோட உபதேசத்தை நம்ம பின்பற்ற வேண்டும். அதுதான் உண்மையான வழி ஒரு ஆன்மீகத்தில் முன்னேறதுக்கு அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்ம இந்த நாரதரே இந்த கேள்வியை கேட்டா அவர் ஒரு உன்னத ஆத்மா. பரம்பரை முக்கியத்துவம் இதுல நமக்கு தெரிகிறது. பரம்பரைனா குரு சீடர் இல்லையா? வேதாந்திகள் கிட்ட இருந்து அவர் சிஷ்யனை அவர் இனிஷியேட் ஆனாரு. அவர்கள் வேதாந்திகள் இல்லாத பொழுது கூட அவருடைய வாழ்க்கையில் அவர் சொன்ன போதனையை கடைபிடித்தார். ஸோ அந்த மாதிரி வர்றதுதான் உண்மையான ஞானம். அது இல்லாமல் நம்ம ஏட்டுக்கல்வியில் மட்டும் ஞானம் வர்றது இல்லை அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. அதே மாதிரிதான் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்னன்னா பிரபுபாதர் இல்லையா? நமக்கு அவர் கொடுத்த ஞானத்தை அவரோட போதனைகள் வழியாக நாம் பெறப்பட்ட ஞானத்தை நாம் எப்பொழுதும் நாம் கடைபிடிக்க வேண்டும். அது சங்கம் மட்டும் போதாது, நம்ம இந்த குரு நமக்கு அளித்துள்ள வழிகளை பின்பற்ற வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இதில் தெரியாது. ஸோ நாம் என்ன கேட்டோம் அது மட்டும் நம்ம முக்கியம் கிடையாது. நம்ம கேட்டதை எப்படி நம்ம வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்கிறோம் என்பது உண்மையான ஒரு ப்ரோக்ரஸுடைய இம்பார்ட்டன்ட் இன்கிரீடியன்ட் அப்படின்னு நமக்கு இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரிகிறது. ஸோ நாரதர் இதோட சுருக்கம் என்ன? நம்ம நாரதர் இந்த கேள்வியை கேட்கறதுக்கு காரணம், இந்த வியாசர் இந்த கேள்வியை கேட்கறதுக்கு காரணம் என்ன? தட் இஸ் ஒரு குரு என்ன வழியில் அவர் நடந்தார், அவர் என்னெல்லாம் செய்தார் அப்படி கேட்கும்போது நமக்கும் அந்த வழியை பின்பற்றத்துக்கு வேண்டி இந்த ஞானம் நமக்கு கண்டிப்பாக இருக்க வேண்டும். நம்ம அந்த கேள்வி நம்ம நம்மளுடைய வைஷ்ணவர்கள் நம்ம கேட்டு சும்மா கேட்கறது மட்டும் பத்தாது, அந்த வழி நடக்கவும் வேண்டும் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்தின் சாரம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண. பிரகலாதனுடைய பக்தியை வச்சு பகவான் 21 தலைமுறைக்கு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அந்த சத்தர்ம பிரிஷ்டான்றத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க பிரபுஜி. சத்தர்ம அப்படின்னு சொன்னா தட் இஸ் நம்ம இந்த குருவின் போதனைகளை நம்ம ஜஸ்ட் கேள்வி மட்டும் அல்லாமல் அதை நம்ம பின்பற்றுவார்கள். அதுதான் சிம்பிளா ஷார்ட்டா சொல்லணும்னா அதுதான். இப்போ நம்ம இப்போ நமக்கு பகவத்கீதை பாகவதம் இதை பத்தி எல்லாம் நம்ம கேட்கிறோம், நம்ம படிக்கிறோம். ஸோ இது கேள்வி படிப்பு மட்டும் இல்லாமல் அதை நம்ம நம்ம வாழ்க்கையில் அதை நம்ம கடைபிடிக்க வேண்டும். அப்போதான் பூர்ணமாகிறது. அப்படின்னா என்ன? நமக்கு கிடைத்த போதனையை, நம்ம குருக்கள் கிட்ட இருந்து நமக்கு கிடைத்த போதனையை நாம் வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போதுதான் ரொம்ப பூர்ண நிலை அடைய முடியும். அந்த நிலை அதை யாரெல்லாம் செய்கிறோம் அதான் சத்கர்மா பிதா அப்படின்ட்டு சொல்றாங்க. அந்த நிலையை சத்கர்மா பிதா அப்படின்னு சொல்றாங்க. ஜஸ்ட் கேட்கறது மட்டும் கிடையாது. நம்ம அந்த போதனைகளை கேட்டு அதை பின்பற்றுவதற்குரிய நிலையை நாம் அடையும் பொழுது சத்கர்மா பிதா அந்த நிலையை நாம் அடைகிறோம் அப்படின்னு சொல்றோம். ஓகே பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. இங்க அவர் ஆன்மீக குருக்கள் எல்லார்கிட்ட இருந்து தீட்சை பெற்றாரு பிரபுஜி. ஆமா, வேதாந்திகள். அது அந்த ஆசிரமத்தில் இந்த வேதாந்திகள் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த டைம்ல இருந்து இது பண்ணாங்க. தட் இஸ் இந்த நார்மலி இந்த மாசம் அது மழை இருக்கு இல்லையா, தட் இஸ் இந்த மான்சூன் டைம். அந்த 4 மாசம் சத்துர் மாசம் ஹரிபோல், அதுதான் சத்துர் மாசம். ஆன்மீக குருக்கள் பல பேர்கிட்ட, ஆன்மீக குருக்கள் பலர்கிட்ட இருந்து தீட்சை வாங்குறாங்களா பிரபு? தட் இஸ் இது இப்போ நம்ம நார்மல் இப்போ குரு கிட்ட இருந்து டைரக்ட் தீட்சை அப்படின்ட்டு அது ஒரு வழி. இன்னொன்று பார்த்தா அந்த ஆன்மீக குருக்களுடைய குழு கிட்ட இருந்து அவர் இந்த ஆன்மீகத்தை பற்றி தெரிந்து கொள்கிறார். ஸோ அந்த ஆன்மீக குருக்கள் எல்லாரும் தான் அவருடைய இந்த வேதாந்திகள் இருந்தாங்க இல்லையா, அவங்க தான் இவருக்கு நாரதருக்கு குரு. ஏன்னா யார்கிட்ட இந்த இனிஷியேஷன் கிடைச்சது? ஆன்மீகத்தை பற்றி தெரிந்து கொண்டார் அந்த வேதாந்திகள் கிட்ட இருந்து. ஸோ வேதாந்திகள் தான் இவருக்கு குரு. ஸோ இண்டிவிஜுவல் குரு மட்டும் பல பேர்கிட்ட இருந்து வாங்கியிருக்காரு ஆன்மீக குருக்கள். அந்த குழு, ஆமா, பல பேர்னா தனித்தனி அந்த குழு, அந்த குருக்கள்
ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே உச்சிஷ்டன்றமே உச்சிஷ்ட சாப்பிட்டு இருக்காரு இல்லையா பிரபுஜி? அவரு உச்சிஷ்ட சாப்பிட்டு இருக்காரு. அது ஒரு கருத்து. ஆமா, அவர்களுக்கு பணிவிடை செய்திருக்கிறார். அதான் உச்சிஷ்ட சாப்பிட்டிருக்காரு. அவரு அது கேள்வி, அது கருத்துக்கள்லாம் கேட்டிருக்காரு. ஸோ அந்த அப்பொழுது அவர் ஆட்டோமேட்டிக்கா வந்து இனிஷியேட் ஆயிருக்கார் அவர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. வந்து ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹோஸ்ட் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா.